ஒன்று ராஜாக்கள் 17:1 இப்படி படிக்கிறோம். පළවෙනි රාජාවලිය 17 වෙනි පරිච්ඡේදයේ පළවෙනි පදේ කියනවා எலியா தன்னை பற்றி ராஜா கிட்ட அறிமுகப்படுத்துறார். එලියා තමා ගැන රජතුමාට ඌ අඳුන්වා දෙනවා. அவரை பற்றி எந்த வரலாறு பிறப்பை பற்றி எதுவும் இல்ல. திடீரென்று பிரத்யட்சமா ராஜா முன்னாடி வந்து நிக்கிறார். උපත ගැන කිසිවක් නැහැ. කෙලින්ම රජතුමා ඉස්සරහා ඌ හිට ගන්නවා. தன்னை பற்றி அவர் என்ன சொல்றாரு? තමන් ගැන ඌ කුමක්ද කියන්නේ? இரவும் பகலும் தேவனுக்கு முன்பாக நிற்கின்ற நான். රෑ දවල් ස්වාමින් වහන්සේ ඉදිරියේ සිටින්නා වූ මම කියලා තමයි කියන්නේ. என்ன தைரியம் பாருங்க. ඔක්කොමල ධෛර්යයෙන් සිටින්න. மழை வரும்னா வரும். වැස්ස එනවා කිව්වොත් එනවා. மழை வராது என்றால் வராது. වැස්ස එන්නේ නැහැ කිව්වොත් වැස්ස එන්නේ නැහැ. அப்படியாப்பட்ட ஒரு தீர்க்கதரிசி. මේ වගේ බලවත් දේව අනාගත වක්තෘ කෙනෙක්. ஒரு பெண்ணுக்கு பயந்து கொண்டு ஓடி போய் சூறை செடியின் கீழே படுத்துக் கொண்டார். එක කාන්තාවකට බය වෙලා දුවලා ගිහිල්ලා රොතෙන් ගාක් ළඟ ගිහිල්ලා වාඩි වුණා, ඇංගිනා. கர்த்தருக்கு முன்பாக இரவும் பகலும் நிற்கின்ற நான் என்று சொன்ன அதே தீர்க்கதரிசி தான் රෑ දවල් ස්වාමීන් වහන්සේ ඉදිරියේ සිටිනවා කියපු ඒ දේව දාසයම பயந்து கொண்டு போயிட்டார். බය වෙලා ගියා. அவர்கிட்ட ரெண்டு சுபாவம். இருக்க வேண்டிய இடத்துல இருந்தாரு, கொஞ்ச நாள் கழிச்சு இருக்க கூடாத இடத்துல போயிட்டு படுத்துட்டார், பயந்துட்டார். ස්වභාවයන් දෙකක් තිබුණා. සිටිය යුතු ස්ථානයේ තෝ සිටියා, නොසිටිය යුතු ස්ථානයේ තෝ සිටියා. அது கூட ஒரு நல்ல மரத்தடி இல்ல, சூறை செடி. அது சரியான விஷ கிருமிகள் நிறைந்த முள்ளு உள்ள ஒரு செடி. ඒකත් හොඳ ගසක් නෙමෙයි, රොතෙන්. ඒ කියන්නේ කටු තිබෙන ගහක් යට තමයි වාඩි වුණේ. எலியாவே உனக்கு இங்கே என்ன வேலை? ஆண்டவர் கேக்குறார். දෙවියන් වහන්සේ අහනවා එලියා නුඹට මෙතන මොකද්ද තියෙන වැඩේ? என் பிராணனுக்கு பயந்து நான் இங்க வந்து ஒளிந்து கொண்டேன். අනේ මගේ පනට බයේ මම මෙතන ඇවිල්ලා ඇඟිලා ඉන්නවා. கர்த்தருடைய பிள்ளைகள் வாயில இருந்து அந்த பயந்து அந்த பயப்படுகிற சுபாவம் அந்த வார்த்தை வரவே கூடாது. දෙවියන් වහන්සේගේ දරුවන්ට මේ බය කියන වචනය මුකෙන් එන්නම හොඳ නැහැ. பிசாசின் முதல் வேலை என்ன தெரியுமா? கர்த்தருடைய பிள்ளைகள் இருதயத்திற்குள்ளே ஒரு பயத்தை, இனம் புரியாத ஒரு பயத்தை, நடுக்கத்தை, ஒரு கலக்கத்தை உண்டாக்கிடுவான். මේ යක්ෂයාට තිබෙනා ප්‍රධානම ආයුධය තමයි දෙවියන් වහන්සේගේ දරුවන්ගේ සිතට සිතාගන්න බැරි බයක්, සිතුවිල්ලක් ඔව් බීජයක් ලෙස පළ කරනවා. தைரியத்தை விட இந்த பயம் பர்சன்டேஜ் ஓவரா இருக்கும். මේ ධෛර්යමත් වීමට වැඩිය බය කියන දේ තිබෙනා වූ ප්‍රතිශතය ඉතාමත් වැඩි. இங்கதான் நம்ம ஜெப உதவியாளர்களை தேடி கூட சேர்ந்து சொல்லி அதை பற்றி பேசி ஜெபிக்க ஆரம்பிக்கணும். ඒ නිසා යාඥා උපදේශකයන් ළඟට ගිහිල්ලා ඔබ ගිහිල්ලා මේ උදෙසා යාඥා කරගත යුතුයි. பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும். සම්පූර්ණ ප්‍රේමය බය ඉවත් කරනු ලබයි. நான் இயேசுவை நேசிக்கின்றது உண்மையானால் எந்த பயமும் என்னை ஒன்றும் சேதப்படுத்த முடியாது. මම යේසුස් වහන්සේට ප්‍රේම කරන එක සත්‍යයි නම් කිසිම බයකට බෑ මට විරුද්ධව කරන්න ක්‍රියා කරන්න.